இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர். இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 22-23 இறைவசனங்கள். அன்பு இயேசுவே, இம்மானுவேலாய் எங்களோடு இருந்து எங்களுக்கு வரும் ஆபத்து, விபத்து, துன்ப, துயரங்கள், சோதனைகள், வேதனைகள், உடல் நோய்களின் வருத்தங்கள் எங்களை வாட்டும்போது எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதியும். ஆமென்.